Hi friends and families, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல இந்த குட்டி மினி டைரியும் அப்புறம் கியூட்டான குட்டியான ஐஸ்கிரீம் பென்னு தான் பார்க்க போறோம். இது எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நான் டைரிக்கு வந்து 4.5 x 25 சென்டிமீட்டருக்கு நான் ஒரு பேப்பர் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். அப்புறம் அதில் வந்து உங்களுக்கு எவ்வளோ பெரிய டைரி வேணுமோ அந்த அளவுக்கு எவ்வளோக்கு வேணுமோ எவ்வளோ சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு மடிச்சுட்டு அதை வந்து நம்ம ஜிக்ஸாக்காக விசிறிக்கு மடிப்போம்ல அதே மட்டுக்கும் நீங்கள் மடிச்சுக்கோங்க. உங்களுக்கு கொஞ்சம் ஸ்கொயர்டு வந்து பெருசாக வேணும்னா பெருசாக மடிச்சுக்கோங்க, குட்டியாக வேணால் குட்டியாக மடிச்சுக்கோங்க. நான் வந்து இது 3 சென்டிமீட்டருக்கு எடுத்து நான் மடிச்சிருக்கேன். இப்போ இதை வந்து மடிச்சிட்டேன். இதே மட்டுக்கும் இன்னொரு பீஸும் நம்ம மடித்து எடுத்துக்கலாம். இப்போ இது ரெண்டையும் நடுவில் வந்து ஃபெவிகால் போட்டு ஜாயின் பண்ணணும். அந்த ரெண்டு சைடே நம்ம ஃபெவிகால் போட்டு இப்போ ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு புக் மாட்டக்கும் கிடைக்கும். இப்போ மேலே வந்து 4.5 x 7 சென்டிமீட்டருக்கு ஒரு கிளிட்டர் ஃபோம் ஷீட் எடுத்திருக்கேன். கலர் பேப்பர் கூட எடுக்கலாம். அதோட சைஸ்க்கு வந்து கொஞ்சம் ஒயிட் பேப்பர் வெளியே தெரிஞ்சால் அது பார்க்கும்போது டைரி மாட்டக்கும் இருக்கும்னு நினச்சிட்டு நான் கொஞ்சம் ஒயிட் பேப்பர் தெரிகிற மாட்டக்கும் தான் நான் கட் பண்ணேன். அப்புறம் அதோட ஃப்ரண்ட் பேஜில் வந்து ஒரு ஹார்ட் ஷேப்பில் வந்து ஒன்று வரைஞ்சிருக்கேன். அதை வந்து இப்போ நம்ம கட் பண்ணி அந்த ஹார்ட்டை எடுத்துக்கலாம் வெளியே. என்ன வேணால் ஸ்டார் வரைஞ்சிக்கலாம், ஹார்ட்டு இந்த மாட்டக்கும் உங்களுக்கு என்ன ஷேப் பிடிக்குமோ அந்த ஷேப் வரைஞ்சிக்கலாம். நான் ஹார்ட் வரைஞ்சிருக்கேன். இப்போ வந்து இதை கட் பண்ணியாச்சா. இப்போ வந்து ஒரு டிரான்ஸ்பரண்ட்டான கவர் வச்சு அந்த ஹார்ட்டை அந்த சைடு வந்து நம்ம மறைக்கிறோம். அப்படி பண்ணும்போது நம்மளுக்கு அது இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாக பார்க்கும்போது கொஞ்சம் அழகாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் பண்ணேன். அதுக்கப்புறமால இப்போ வந்து அதில் ஃபெவிகால் போட்டு ஒட்டியாச்சா. இப்போ ரெண்டு சைடு ஃபெவிகால் போட்டுட்டு நம்ம பண்ணியிருக்க டைரியை வந்து ஒட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம ஒட்டி எடுத்தாச்சு. இது வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. அழகாக க்யூட்டான குட்டி டைரி ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் ஒயிட் பேப்பர் வெளியே தெரியுது. அதை நம்ம நல்லா அது ஃபோம் ஷீட்டில் ஃபெவிகால் வந்து காய கொஞ்சம் நேரம் ஆகும்ல, அதை வந்து நம்ம நல்லா அழுத்தி காய வச்சோம்னா அது சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ வந்து டைரி இருக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம பென் பண்ண ஒரு சர்க்கிள் கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் 4 சென்டிமீட்டருக்கு சர்க்கிள் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அந்த சர்க்கிளில் வந்து நம்ம குட்டி குட்டி லைன்ஸ் வந்து ட்ரா பண்ணிடலாம். அந்த ஐஸ்கிரீமோட அந்த கோன் எஃபெக்ட்டுக்கு வரதுக்காக நான் வந்து கொஞ்சம் குட்டி குட்டி லைன்ஸாக வந்து நம்ம வந்து ப்ரௌன் கலர் ஸ்கெட்ச் எடுத்து நான் ட்ரா பண்ணியிருக்கேன். இந்த மட்டுக்கும் இந்த சைடும் பண்ணிவிட்டு அதே மட்டுக்கும் இந்த சைடும் பண்ணியிருக்கேன். இப்போ இது வந்து ஒரு குட்டி குட்டி ஸ்கொயர் மட்டுக்கும் வரும். இப்போ என்ன பண்ணுறோன்னா அந்த நம்ம பண்ணி வச்சுருக்க பேப்பர் வந்து ஒரு கோன் மட்டுக்கும் வந்து இது பண்ணிவிட்டு அது நமக்கு பேன் இப்போ நம்ம வந்து குட்டியாக பேனாக கட் பண்ணி வச்சுருக்கிறதுல ஃபெவிகால் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வந்து அந்த கோன் மாதிரி செஞ்சதுக்குள்ளே வந்து இன்சைட் பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு பக்கம் வந்து ஓப்பனாக இருக்கும்னா அதையும் நம்ம ஃபெவிகால் போட்டு ஒட்டிட்டோம்னா நம்மளுக்கு வந்து இப்போ ரெடி ஆயிரும். இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்குக்காக நான் வந்து டேப் வச்சு ஒட்டுறேன். டிரான்ஸ்பரண்ட் டேப் வச்சு தான் அந்த கார்னர் மட்டும் நம்ம ஒட்டிக்கலாம். அப்படி பண்ணும்போது அது வந்து உள்ளே அமுங்காமல் இருக்கும், அந்த நிப்பு வந்து உள்ளே அமுங்காமல் இருக்கும். அதுக்காக நான் வந்து அப்படி பண்ணேன். இப்போ வந்து கோன் ரெடி ஆயிடுச்சு. இப்போ மேலே க்ரீமுக்காக நான் கொஞ்சம் காட்டன்ஸ் எடுத்திருக்கேன். பொம்மைக்குள்ளே இருக்கும்னு அந்த காட்டன் தான் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம குட்டியாக அந்த நம்ம செஞ்சுருக்க கோனுக்கு ஏற்ற மாதிரி அது மேலே கொஞ்சம் நிற்கணும். அதுக்காக அந்த சைஸ்க்கு எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நான் வந்து ஒரு குட்டி பால் மட்டுக்கும் ரவுண்ட் பண்ணிவிட்டு அப்புறம் மேலே வந்து அந்த காட்டன் மட்டும் ஸ்ட்ரைட்டாக ஒட்டினோம்னா அது அவ்வளோக்கா நல்லா இருக்கிறது. அதனால் வந்து நான் அதுக்கு மேலே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டிஷ்யூ பேப்பரை வந்து கட் பண்ணி பிச்சு அதுக்கு மேலே வந்து நான் வந்து ஃபுல்லாக கவர் பண்ணிக்கிறேன். கவர் பண்ணிவிட்டு ஃபெவிகால் போட்டு அதையும் நம்ம ஒட்டிக்கலாம். அந்த காட்டன் வெளியே தெரியாமல் டிஷ்யூ பேப்பர் மட்டுமே வெளியே இருக்கிற மாதிரி வச்சு ஃபெவிகால் போட்டு நல்லா ஒட்டிக்கலாம் அந்த கோன் மேலே. இப்போ வந்து ஒட்டியாச்சு. இது கொஞ்ச நேரம் காயணும். ஃபெவிகாலுங்கிறதுனால கொஞ்சம் காயணும். இப்போ காஞ்சிருச்சு. அப்புறம் நான் வந்து ஒரு ஸ்ப்ரிங்கிள்ஸோட எஃபெக்ட் வரதுக்காக ஆரஞ்சு கலர் ஸ்கெட்ச் எடுத்து அங்கே எங்கே டாட்டாக வச்சுட்டேன். அவ்வளோதான். இப்போ நம்மளோட பேனை வந்து ரெடி ஆயிடுச்சு அழகாக. இப்போ இதை எழுதி பார்க்கலாம். நம்மளோட டைரியும் க்யூட்டாக இருக்குது, பேனாவும் குட்டியாக அழகாக க்யூட்டாக இருக்குல்ல. எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான், நம்ம வீடியோ முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே உள்ள பெல் ஐக்கான்